இந்த வாட்டர் வாஷ் பம்ப்பு நம்ம வந்து ஹை ப்ரெஷர் வாட்டர் வாஷ் பம்போட பிஸ்டன் இது. நம்ம ஹீல்ஸு, பிட்டாலி, நம்ம விற்கிற ஷாப் விற்கிற எல்லா ப்ரெஷர் பம்புக்கும் இது வந்து அட்டாச் ஆகும். இப்போ நீங்கள் கன் வாஷ் பண்ணுறீங்கல்ல, அப்போ வந்து விட்டிங்க நிற்க மாட்டேங்குது, அப்புறம் ப்ரெஷர் இல்லை, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இப்போ வந்து இந்த இன்ஜினோட இதை பார்க்குறோம். இது வந்து பிஸ்டன். இது பிஸ்டனோட இன்னொரு பகுதி இருக்குது. ஒயரு 2 ஃபேஸ் நியூட்ரல் மட்டும்தான் இருக்குது. இன்புட்டு அவுட்புட்டு 2 லைனு. அது ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் நேரத்தில் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், அந்த வந்து பிஸ்டனோட இது காட்டுறோம். 3 பிஸ்டன் இருக்குது. நடுவில் ரிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இரும்பில் அலுமினியம் இதில் கொடுத்துருக்காங்க. அலுமினியத்தில் இதுக்கெல்லாம் பழசு உள்ளே இருக்கிறதெல்லாம் மற்ற கம்பெனிஸ் எல்லாமே உள்ளே வந்து பிளாஸ்டிக் இருக்கும். இது மேலே பிளாஸ்டிக் தான் கம்பல்சரி வரும். அதில் மட்டும் சொல்கிறேன். அந்த பக்கம் இருக்கிற 3 மட்டும் அலுமினியத்தில் இருக்குது. இந்த பிஸ்டனு எப்படி மாட்ட போகிறன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து உள்ளே இருக்கிற ஆயில் எடுத்தாச்சு. மேலே ஓப்பன் பண்ணிட்டோம். பாக்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்குது. இது வந்து அந்த பிஸ்டன். சரிங்களா? இந்த பிஸ்டனை நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அந்த பிஸ்டனை கழட்டிட்டோம். ஏற்கனவே இருந்த பிஸ்டனை கழட்டோம். ஆயில் ஊற்ற போகிறோம். இப்போது நம்ம அந்த இடத்துக்கு ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் பார்த்திங்கன்னா நம்ம 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆயிலே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு எந்த ஆயிலும் போடணுன்னு அவசியம் இல்லை. 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஆயிலே போடலாம். போட்டுட்டு நம்ம மேலே இதை வந்து அலன் கீ தான் மேலே வச்சுட்டு 4 அலன் கீயும் நம்ம வச்சு டைட் பண்ணால் போதும். நிமித்திட்டு ஆயில் ஊற்றியாச்சு. மேலே வச்சு அலன் கீ வச்சு டைட் பண்ணுறோம். டைட் பண்ணதுக்கப்புறம் இது எல்லா ஒரு பம்புக்குமே நமக்கு செட் ஆகும் ஜி. நம்ம வந்து இட்டாலி, பிட்டாலி, அப்புறம் ஒரே வாஷ் இப்போ டாப் போடும் போது உங்களுக்கு தெரியும், அந்த மாடலில் இருக்கிறது எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த மவுத்து உள்ளது எல்லாருக்கும், இந்த மவுத்துக்கு பாருங்கள் 2 பக்கமும், அந்த 2 மவுத்து உள்ளது எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த ஒயரிங் கிட்ட அதெல்லாமே கொடுத்துட்டு இப்போ ஆன் பண்ணலாம். கொடுத்தாச்சு. அதை சுற்றி பார்க்கணும். பிஸ்டன் கொஞ்சம் ஒர்க் ஆகுதா, மூவிங் இருக்கான்னு பார்த்துக்கணும். மூவிங் ஒர்க் ஆகுது பார்த்துட்டா போதும். மற்றபடி நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஆயிலெலாம் ஊற்றியாச்சு. லீக் எதுவும் ஆகலையா, அதெல்லாம் ஓரிங்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ போட்டாச்சு. பார்த்தீங்களா, அந்த பம்போட பாடி மேலே வச்சாச்சு. அது வரையும் உங்களுக்கு தெரியாது என்னடா இது ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு. இப்போ பாடியோட ஃபுல் கவர் போட்ட வேணால் பாருங்கள். நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் பம்பு. இதே பம்பு எல்லா பம்புமே ஹீல்ஸு, பிட்டாலி, இன்னும் நிறைய பிராண்ட் இருக்குது. எல்லா பிராண்டுக்குமே இதே மாதிரி தான் அந்த இன்ஜின் தேவைப்படும். நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. ஒர்க் ஆகாதவங்க நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? எல்லாம் பைப்லாம் கனெக்ட் பண்ணோன்னே இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், ப்ரெஷர் பம்ப் அது மேலே மீட்ரு மாட்டணும். மீட்ரு மட்டும் மாட்டியாச்சு. மீட்டரை மாட்டியாச்சு. இப்போது பம்ப்பு நிறைய பேருக்கு வந்து யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு நினைக்கிறேன். இது 1500 rupeesக்கு நான் பண்ணித்தரேன். இப்போ அந்த மோட்ரு மட்டும் வேணும், இன்ஜின் மட்டும், அந்த பிஸ்டன் மட்டும் வேணும்னா உங்களுக்கு வந்து 1000 rupeesக்கு தரேன் நான். யூஸ் பண்ணிங்க, நீங்களே மாட்டிங்க. இப்போ மாட்டி கொடுக்கணுன்னா 1500 rupees ஆகும். நானே மாட்டி கொடுத்துறேன் உங்களுக்கு. சரிங்களா? அதை பாருங்கள், ப்ரெஷர் போட்டாச்சு, ஆன் பண்ணியாச்சு. அந்த ப்ரெஷர் பம்ப் நீங்கள் விட்டாலும் கரெக்டாக கட் ஆஃப் ஆகிடும். இப்போது ஃபஸ்ட்டில் கட் ஆஃப் ஆகாமல் இருக்கும், இப்போ கட் ஆஃப் ஆகிடும். தேவைப்படுறவங்க எஸ்எஸ் ஸ்பேர் போரூர் கால் பண்ணுங்கள். எஸ்எஸ் ஸ்பேரு இங்கே போரூரில் இருக்குது, எல்லாேருக்கும் தெரியும் ஓரளவுக்கு. இது கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தரேன். நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, கண்டினியூவாக கிடைக்கும். எப்பயுமே நம்மக்கிட்ட இந்த ஸ்டாக் கிடைக்கும். சரிங்களா? என் நம்பர், ஃபோன் நம்பரையும் இந்த வாட்ஸ்அப் இதில் வந்து யூடியூப்பில் கொடுக்குறேன் நான். நீங்கள் கால் பண்ணுங்கள். வேறு யாராவது தேவைப்பட்டாலும் இது ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வாட்டர் வாஷ் பம்பு வந்து ரெடி பண்ண முடியாமல் கஷ்டப்படுவாங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே தெரியுவீங்க. இந்த பம்புக்காக நிறைய பேர் ரெடி பண்ண மாட்டாங்க. இப்போ தான் இது வந்திருக்கு, இவ்வளோ நாள் வரல, இப்போ தான் வந்திருக்கு. கொஞ்சம் சொல்லுங்கள் எல்லாருக்கிட்டும். கேட்பாங்க. பாய், தேங்க்யூ.